வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா JIO மொபைல் ஃபோனுடைய அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வாய்ஸ் கால், 4G சப்போர்ட், 2000 mAh பேட்ரி, வைஃபை, இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. முதல்ல இது அன்பாக்ஸ் பண்ணுவோம். இன்சைட் த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு JIO மொபைல் ஃபோன் இருக்கும். அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க, LYF சார்ஜர். அண்ட் இதோடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னாக்கா 5 வாட்ஸ். அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2000 mAh திறன் கொண்ட பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரிமூவல் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. அதில் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ஸ்லாட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம் கார்டு போடுறதுக்கு, அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணுறது. மெமரி கார்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா 128 GB நம்ம சப்போர்ட் பண்ணோம். அண்ட் கேமரா ஃபீச்சர்ஸ் பார்ப்போம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விஜய் கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 MP கேமரா கொடுத்துருக்காங்க. அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு USB போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேமரா. அண்ட் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் அண்ட் 2 MP கேமரா. அண்ட் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் லைட் இருக்கும். அண்ட் 3.5 mm ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். டிசைன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பட்டன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய லாங்குவேஜஸ்லும் இருக்குது. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதில் சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் எடுத்த சில ஸ்னாப்ஸை பார்ப்போம். அண்டு அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா JIO மியூசிக் இருக்குது, JIO வீடியோ கால் இருக்குது, JIO டிவி இருக்குது. இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு JIO டிவி ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சேனல் வேணுமோ அந்த சேனல் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சேனலை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இதில் லைவாக ஸ்ட்ரீம் ஆகும். ₹1500 வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே அது வந்து சூப்பரான மொபைல் தான். மீண்டும் அடுத்த ஒரு டெக் வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Time elapsed.